வணக்கம், இது உங்கள் அக்ரி டெக் சேனல் தமிழ். இந்த சேனலில் உங்கள் பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். டிராக்டரோட டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குட நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸு பார்த்துருவீங்கன்னா ஜான் டீர் 5045D 4 வீல் டிரைவ் டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரம் என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட முழு விவரம் உங்களுக்கு முழுசாக தெரியும். மேலும் காலங்களுக்கு தரமான வைக்கல் தேவைப்பட்டால் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் புத்தம் புதிய வைக்கல் கிடைக்குதுங்க. தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. நம்ம திருவாரூர் மாவட்டம் எஸ்பி டிராக்டரில் ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. ஜான் டீர் 5039Dக்கு ஒரு 5 கொத்து கலப்போட சேர்த்து வாங்கினா உங்களுக்கு 7,29,000ங்க. அல்லது ஒரு 5 அடி ரொட்டேட்டோட வாங்கினீங்கன்னா 7,89,000ங்க. இது 2 ஆஃபர் போட்டிருக்காங்க. இது ரெண்டுமே ஆகஸ்ட் 15க்குள்ளே தாங்க அந்த ஆஃபர் வந்து பொருந்தும். மேலும் இது திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் வாங்குற டிராக்டருக்கு மட்டும்தாங்க இந்த ஆஃபர் பொருந்தும். வேணுங்கிறவங்க நேரில் போய்ட்டு கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 மாடலுங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 46 ஹெச்பிங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்க. 4 வீல் மூவிங்க. டிராக்டரோட டயர் பேண்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரு 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்குது. பெயிண்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கள் பெயிண்ட் டச்சப்பு கிடையாது, நல்லா தெளிவாக இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட சேர்ந்து எக்ஸ்ட்ரா பெட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊக்குப்பட்டு வருதுங்க. பம்பரு அவைலபிள் இல்லை, டாப்பு அவைலபிள் இல்லை. கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்குங்க. டிராக்டரோட புக்கு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வேணுங்கிறவங்க இன்சூரன்ஸு கரண்ட் பண்ணிக்கலாம். மேலும் நம்ம சேனலில் இதேமாதிரி உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் மட்டும் டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த டிராக்டரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓனர்லேருந்து 4,40,000 சொல்கிறாங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டர் வேணுங்கன்னா இதோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் மேலே கொடுத்துருங்க. அதுக்கு கான்டாக்ட் பண்ணி செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க.